ரொம்ப நாளாக பேம்பு லேபோட 3D பிரிண்டர் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா என்னோடய எண்டர் 3 பிரிண்டரில் பிரிண்டிங் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குது. அது மட்டும் இல்லாமல் பெட்டை அடிக்கடி மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வருது. இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா, நம்மளால் எண்டர் 3ல் மல்டி கலர் பிரிண்டிங் பண்ண முடியாது. பண்ணலாம், ஆனால் ரொம்ப கஷ்டம். நம்ம நடுவில் பாஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷனாக நான் பேம்பு லேப்ஸோட A1 காம்போ வாங்கியிருக்கேன். வாங்க அதை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். நல்ல குவாலிட்டியான PI பில்டு பிளேட் கொடுத்துருக்காங்க. இது பிரிண்டிங் பண்ணுறப்போ நல்ல அடேஷனை கொடுக்கும். பிரிண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதை பத்திரமா வச்சுக்கோங்க, அசம்பிள் பண்ணும்போது கண்டிப்பாக யூஸ் ஆகும். அடுத்து 4 AMS filament ஹோல்டர், AMS ஸ்டாண்ட் அண்டு AMS யூனிட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து எக்ஸ்டர்னல் ஸ்பூல் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் கலர் பிரிண்டிங் போடும்போது AMS இல்லாமல் இதை தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பிரிண்டர் ஃப்ரேம். இதில் கேமரா, எக்ஸ்ட்ரூடர், ஃப்ளாஷ் லைட், மைக் அண்டு XZ ஆக்சஸ்க்கான ஸ்டெப்பர் மோட்டர்லாம் இருக்குது. அடுத்து பேஸ் ஹவுசிங். இந்த பாக்ஸில் தான் மதர் போர்டு, டிஸ்பிளே யூனிட், SMBS அண்டு Y ஆக்சிஸ்க்கான ஸ்டெப்பர் மோட்டர்லாம் இருக்கும். அடுத்து பவர் கார்டு கொடுத்துருக்காங்க. பூர்ஜ் வைப்பர், அசசரி கிட், ஃபிலமெண்ட் போகிறதுக்கான டியூப் கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் சாம்பிள் ஃபிலமெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்டரை எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.